हरे कृष्ण माता जी। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। மாதாஜி நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? அதாவது अ- अ- ஆகாம ஒரு நிமிஷம் மாதாஜி. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। ஹரே கிருஷ்ண. हरे कृष्णा ஹரே हरे கிருஷ்ணன். कृष्ण माता जी। கேக்குதா மாதாஜி நான் பேசுறது? சப்போஸ் வாய்ஸ் பிரேக் ஆச்சுன்னா கேக்குது। சொல்லுங்க. ஏன்னா நான் இன்டர்நெட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு ஆக்சுவலா. ஓகேவா ओके மாதாஜி? ओके माता जी। ஆ, ओके माता जी। மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் இந்த எல் டு ஃப்ரீ பக்தி சாஸ்திரி வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இஸ்கான் மங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் மற்றும் ஸ்ரீல பிரபுபாதர் அவங்களோட பிளெஸிங்ஸோட நம்ம இந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांशश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादां सहगण ललिता श्री विशाखान्वितांशश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते।
तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा गोविंद गोपाल प्रभु जी हरे कृष्णா பிரபு ஜி தேங்க்யூ பிரபு ஜி சண்டே அதுமா கிளாஸ் வச்சிருக்கோம் ஆனாலும் நீங்க வந்திருக்கீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பிரபு ஜி நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் நேத்திக்கு வந்து ஹரே கிருஷ்ணா பிரபு ஜி நேத்திக்கு சாப்டர் 15th நம்ம பார்த்தோம் சாப்டர் 15th வந்து புருஷோத்தம யோகம் நம்ம பார்த்தோம் இன்னைக்கு நம்ம சாப்டர் 16 பார்க்க போறோம் அதாவது தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் நம்ம கிட்டயே தெய்வீக குணங்கள் இருக்கு அசுர குணங்களும் இருக்கு அதெல்லாம் என்னது அப்படின்ட்டு பகவான் வந்து இந்த சாப்டர்ல ஒரு சாப்டர்லயும் பார்த்தோம்னா நம்ம பகவான் வந்து இவ்வளவு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு நம்ம எதெல்லாம் வச்சுக்கணும் எதெல்லாம் வளர்த்துக்கணும் எந்தெந்த நல்ல விஷயங்கள்லாம் வளர்த்துக்கணும் நம்ம கிட்டயே நிறைய கெட்ட விஷயங்கள்லாம் இருக்கு அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து நம்ம போக்கிக்கணும் அப்படின்றத அழகா சொல்லிட்டு வராங்க சோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய சாப்டர்ல அசுர இயல்புகள்னா என்ன தெய்வீக இயல்புகள்னா என்ன அதெல்லாம் பத்தி டீடைல்டா பகவான் சொல்ல போறாங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 5th ஸ்லோகம் வரைக்கும் இது வந்து 15th சாப்டர் 16th சாப்டர்ல மொத்தம் 24 ஸ்லோகம்ஸ் இருக்கு அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 6th ஸ்லோகம் வரைக்கும் தேவ ஸ்வபாவம் அசுர ஸ்வபாவம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி எல்லாம் பகவான் சொல்ல போறாங்க அதுக்கப்புறம் 7th இருந்து 18th வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அசுர குணங்கள் பத்தி தான் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க ஏன்னா பகவானுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு கலியுகம் போக போக நம்ம கிட்ட அந்த தெய்வீக குணங்களை தாண்டி அசுர குணங்கள் தான் நிறைய நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்றது பகவானுக்கு அன்னைக்கே தெரிஞ்சுதான் அத பத்தி அந்த அசுர குணங்கள் இவ்வளவு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் நல்ல நம்ம கிட்ட நம்ம யாருக்குமே நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி நம்மளே நொந்துப்போம் இல்லையா நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் சில விஷயம் நம்ம கிட்ட இருக்கிறது அதெல்லாம் நல்லதுதான்னு ஆனா பகவான் இந்த சாப்டர்ல கிளியரா சொல்ல போறாங்க இந்த குணங்கள்லாம் இருக்குன்னா அது அசுர குணங்கள் அது நீ வச்சுக்காத அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க 19th ஸ்லோகம்ல இருந்து 24th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம கிட்ட அந்த அசுர குணங்கள் இருக்கிறனால you will face the consequences அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல நீ வந்து தப்பு பண்ற தண்டனை நீ அனுபவிப்ப பாரு அப்ப பாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அத மாதிரி பகவான் வந்து சொல்றாங்க நம்ம கிட்ட அசுர குணங்கள் இருந்ததுன்னா அதனால என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படின்ட்டு அத பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்ப நம்ம கிட்ட இந்த குணங்கள்லாம் இருக்கு அப்ப நம்ம அப்படியே நம்ம அந்த அசுர குணங்களையே வளர்த்துக்கிட்டு அப்படியே நம்ம காலத்தை கழிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கும் ரிசல்ட் அப்படிதான் ஆகும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம அப்ப வந்தா நம்ம என்ன பண்ணிப்போம் ஓகே அப்ப நமக்கும் இந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்க வேண்டியது வரும் அப்ப நம்ம வந்து அந்த அசுர குணங்கள்ல எல்லாம் நம்ம வச்சுக்க கூடாது நம்ம தெய்வீக குணங்கள் தான் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு இந்த சாப்டர் முடிச்சிட்ட அப்புறம் நமக்கு வரும் இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல பகவான் வந்து இது வந்து ஸ்லோகமே போட்டிருக்காங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் இப்ப இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 3rd ஸ்லோகம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் தெய்வீக குணங்கள் நம்ம கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்றாங்க அச்சம் இன்மை இந்த அச்சம் இதுல இருக்கிற இந்த ஒரு பெரிய பேராகிராஃப் ஃபுல்லா ஒரு விஷயத்துக்குமே ஒரு மணி நேரம் நம்ம சொல்லலாம் நான் கவலைப்படாதீங்க நான் 1 மணி நேரம்லாம் சொல்ல போறது இல்ல ஜஸ்ட் சின்னதா தான் சொல்ல போறேன் இந்த அச்சமின்மை பத்தி ஏற்கனவே ஒரு சாப்டர்ல பகவான் சொல்லி இருந்தாங்க நம்மளும் பார்த்தோம் அதை பத்தி நம்ம எந்த விஷயத்துக்கு பயப்படணும் எந்த விஷயத்துக்கு பயப்படக்கூடாது அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கணும் குருவை பத்தியோ இல்ல பகவானை பத்தியோ யாராவது தப்பா பேசுறாங்கன்னா தைரியமா நம்ம வந்து அதை எதிர்த்து பேசலாம் ஆனா இப்ப இருக்கிற உலகத்துல ரொம்ப ப்ரூஃப்னு கேட்பாங்க அப்படிலாம் கேட்கிற உலகத்துல நம்ம கிட்ட ப்ரூஃப் எதுவும் இல்ல அதுக்கப்புறம் ஆனா பகவானை பத்தி நமக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு ஆனா அதே சமயத்துல ஒரு குழு இருக்காங்க அவங்க வந்து ரொம்ப தப்பா பேசிக்கிட்டே இருக்காங்க நமக்கு ஏன்டா ஐயோ இந்த குரூப்ல நம்ம ஏன்டா வந்தோம் இவங்க இப்படி தப்பா பேசுறாங்களே இல்ல குரு ஏதோ ஒரு குரு இருக்காங்க அந்த குருவை தப்பா பேசிக்கிட்டே இருக்காங்க நமக்கு அதை கேட்க கூட முடியல
அப்படின்னா கண்டிப்பா அந்த அந்த குரூப்ல இருந்து நம்ம தள்ளி வந்துடுறோம். ஏன்னா அந்த குரூப்ல இருந்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவங்க பண்றது எல்லாமே பாவம். நம்ம யாருக்குமே எந்த அதிகாரமும் கிடையாது பகவானை பத்தி குறை சொல்றதுக்கோ, இல்ல குருமார்களை பத்தி தப்பா பேசுறதுக்கோ நமக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. ஆக்சுவலா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனையே நம்ம வந்து இன்னொரு நம்மள மாதிரி ஒரு சக மனிதன் கிட்ட இருக்கிற குறைகளை கூட நம்ம வந்து பார்த்து குறை சொல்லக்கூடாது அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து யார்கிட்டயும் குறை பாக்குறது இல்ல, நீ ஏன் பாக்குற அப்படின்னு தான் பகவான் வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு குருவையோ ஒரு பகவான் எவ்வளவு பகவான் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ்ல இருக்காங்க. சோ ஏதாவது தெய்வத்தை பத்தியோ யாராவது தப்பா பேசுனாங்கன்னா ஒண்ணு நம்ம சண்டை போடணும், இல்லையா நம்ம அந்த குரூப்பை விட்டு தள்ளி வந்துடணும். சோ அதுதான் அச்சமின்மை. எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம அச்சத்தோட இருக்கணும். அதே மாதிரி நமக்கு அந்த அச்சம் இருக்கணும். நம்ம வந்து பகவானை பத்தி தப்பா பேசுறோமே அந்த பயம் இருக்கணும். நம்ம சாஸ்திரத்தை மீறி நடக்கிறோமே அதுல பயம் இருக்கணும். சோ அச்சம் எதுக்கு அச்சப்படணும், எதுக்கு அச்சப்பட வேண்டாம், அந்த கிளாரிட்டி இருக்கணும். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். நம்ம உடம்புல நம்ம வந்து இப்போ உடம்பு அளவுல பார்த்தோம்னா நம்ம குளிக்கிறோம், ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை அந்த மாதிரி குளிச்சு நம்ம உடம்ப சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம மனசையும் சுத்தப்படுத்தணும். மனசை எப்படி நம்ம சுத்தப்படுத்துறது? நல்ல நல்ல ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபடணும். பிரபுபாதர் சொல்ற மாதிரி நம்ம ஐம்புலன்களையும் கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தணும். அப்புறம் நாக்குக்கு நல்ல விஷயத்தை தான் நம்ம பேசணும், காதுகளுக்கு நல்ல விஷயங்களை தான் நம்ம வந்து கேட்க வைக்கணும். அதாவது கிருஷ்ண சம்பந்தப்பட்டது. நாக்குக்கு நாம ஜபம், பகவானோட நாமம், யாருக்கு எந்த எந்த கடவுளை பிடிக்குதோ அந்த கடவுளோட நாமங்களை திரும்ப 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 நம்ம சொல்ல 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 நமக்கு வந்து தூய்மை அடையும் மனசளவுலயும் சரி, நம்ம மனசு நல்லா தூய்மை அடையும். சோ நம்ம அது நம்ம போத் பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி நம்ம தூய்மையா வச்சுக்கணும். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இப்ப நம்ம எல்லாருமே அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆன்மீக விஷயம் கொஞ்சம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லிதான் தெரியணும்ல இல்ல, எல்லாருக்குமே ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ரிமைண்ட் தான் பண்றேன். சோ நம்ம ஞானத்தை, அதாவது நம்ம ஆன்மீக ஞானத்தை நல்ல விருத்தி செய்யறதுக்கு என்னென்ன மாதிரியான முயற்சிகள்ல ஈடுபடணுமோ அது ஈடுபடணும். அப்புறம் தானம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சக்திக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம தானங்கள் செய்யணும். அப்புறம் சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம். சோ மனக்கட்டுப்பாடு, புலன்கள் இழுக்கிற இழுப்புக்கு நம்ம போகாம மனசை கட்டுப்படுத்த தெரியணும், புலன்களையும் கட்டுப்படுத்த தெரியணும். அப்புறம் யாகம் செய்தல், நம்ம வேள்வி எல்லாம் செய்யறோம் இல்லைங்களா அது. ஆனா இப்போ வேள்வி எல்லாம் செய்யற அளவுக்கு எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னா டெய்லியுமே பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிச்சாலே போதும். நம்ம ஒரு யாகம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அது பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கிறது மூலியமாவே கிடைக்கும் அப்படின்னு பத்ம புராணம்ல சொல்லப்பட்டிருக்கு. கீதா மகாத்மியம் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. யாராவது அது படிக்கலன்னா படிங்க. அதுல வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காங்க ஒரு சாப்டர் படிக்கிறதுனால என்னென்ன பலன் இருக்குன்னு. அதனால ஸ்லோகங்கள் வாசிக்கிறது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு தரும். அப்புறம் வேதங்களை கட்டுறது நம்ம அந்த 4 வகையான வேதங்கள் இருக்குல்ல, ரிக் யஜுர் சாம அதர்வணம். இதுல ஒரு வேதத்தையுமே கத்துக்கணும்னா நமக்கு லைஃப் டைம் பத்தாது. அதனால வேதங்களோட சாரமா இருக்கிற இந்த பகவத்கீதையே நம்ம படிக்கிறதையே ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு நம்ம இனி இருக்கக்கூடிய நாட்கள் ஃபுல்லாவே பகவத்கீதையை படிச்சுக்கிட்டே நம்ம ஓட்டிடலாம் காலத்தை. தவம்ன்றது நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அத வந்து பகவான்கான அது பிடிக்கல நீ பண்ணாத அப்படின்னு சொன்னா அதை நம்ம விடுறோம் இல்லையா. நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது அப்படின்னா அதுக்கு பேரு தவம். டெய்லியும் நம்ம 16 மாலைகள் 16 சுற்றுகள் இது நாம ஜபம் செய்யறோம் அப்படின்னா அதுவுமே பெரிய தவம். எல்லா நேரமும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா அதுவும் பெரிய தவம். என்னால கோயில்களுக்கு போய் நல்ல சேவைகள் எல்லாம் செய்ய முடியுதுன்னா அது ஒரு பெரிய தவம். சோ அதுல இந்த மாதிரியான தவம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருந்தும் தேவையில்லாம ஆசைப்படாம நம்ம சிம்பிளா லைஃப், அடுத்ததுமே அதுதான் எளிமை. நம்ம சிம்பிள் லிவிங்னு சொல்லப்படுற அந்த சிம்பிள் லைஃப், எவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தாலும் ரொம்ப அதுல ஈடுபடாம எனக்கு இவ்வளவு போதும் அப்படின்ட்டு எளிமையோட வாழ்றது. அப்புறம் அஹிம்சை, எந்த ஒரு உயிருக்கும் நம்ம இம்சைய கொடுக்காம இருக்கிறது. மனுஷங்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி நம்ம எந்த துன்பத்தையும் கொடுக்க கூடாது. இப்போ ஏதோ ஒரு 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 இடத்துக்கு போறோம், ஒரு பார்க்ல உட்கார்றோம்னா சும்மா புற்களை கூட நம்ம தேவையில்லாம எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. ஏன்னா அதுல கூட நிறைய
ஜீவராசிகள் இருக்கு, அதனால நீங்க இஷ்டத்துக்கு புல்ல கூட நம்ம பிடுங்க கூடாது அப்படின்லாம் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவ எந்த ஒரு மனிதனையும், இப்ப நம்ம மனுஷனா இருக்கிறனால இன்னொரு மனிதனை நம்ம சொல்லாலோ செயலாலோ எதாலையும் நம்ம காயப்படுத்திடக்கூடாது. அதுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வாய்மை, உண்மையா நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்யணும், அந்த மாதிரி. சோ ட்ரூத்ஃபுல்லா இருக்கிறது. அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, இதுதான் நம்ம எல்லாருக்குமே ஆக்சுவலா கொஞ்சம் கஷ்டமான இது. கோபம் வந்து நம்ம வீட்ல இருந்தே பார்க்கலாம். நம்ம வீட்ல குழந்தைகள் கிட்ட, நம்ம கூட வேலை செய்ய நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயுமே நம்ம கொஞ்சம் கோவப்படுவோம் இல்லையா? சோ கோவத்தினால நல்ல பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். அதனால அந்த கோவத்துல இருந்து விடுபட்ட தன்மை நமக்கு இருக்கணும். துறவு, வீட்டுல நம்ம எல்லாருமே கிரகஸ்தர்களா இருந்தாலும் நிறைய விஷயங்களை நம்ம துறக்கணும். சோ அந்த துறவு. அப்புறம் சாந்தி, நமக்கு அமைதியா இருக்கிறது, நம்ம பாட்டுக்கு நம்மளோட செயல்களை செஞ்சுட்டு அமைதியா வாழ்க்கையை நடத்துறது. குற்றம் காண்பதில் விருப்பம் இன்மை. சோ அடுத்தவங்களோட நீ இது அவங்க ஒரு செயல் செய்யறாங்க, நீ எனக்கு எது செஞ்சாலும் சாட்டிஸ்ஃபையே ஆகாத மாதிரி இந்த மாதிரிப்பட்ட நபர்களை நம்ம கண்டிப்பா நம்ம ஃபேமிலின்னு இல்ல, நம்ம கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம். அது ஃபேமிலிலயும் இருக்கலாம், இல்ல வேலைக்கு போறோம்னா வேலைக்கு போற இடத்துலயும் இருக்கலாம். சில பேர் இருப்பாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க சாட்டிஸ்ஃபையே ஆக மாட்டாங்க. அதுல ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ குற்றத்தை பார்க்காத. நீ ஏன்னா நான் பாக்குறேன். இப்ப பகவான்லாம் நம்ம கிட்ட குற்றத்தை பார்த்தாருன்னா பெரிய லிஸ்ட் போகும். அதனாலதான் சீதா அம்மாவுமே அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து அசோகவனத்துல சீதா அம்மா படுற பாட்டெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ராமரும் வெற்றி பெற்றுருவாரு. அப்புறம் ஆஞ்சநேயர் கேட்பாரு சீதா அம்மா கிட்ட போய், இந்த அரக்கிங்களை எல்லாம் நான் போய் சில பேர் கடிக்கிறேன், சில பேர் எலும்பு உடைக்கிறேன், அந்த மாதிரி உங்களை போட்டு பாடாப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் சொல்றப்போ, இப்ப சீதா அம்மா சொல்லுவாங்க, இங்க யாருதான் தப்பு பண்ணல, நம்ம தப்பு பண்ணவங்க அப்படின்னு நம்ம குற்றத்தை பார்த்தோம்னா இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நான் கூட தான் குற்றம் பண்ணியிருக்கேன். நான் பாரு ராமரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். சோ எல்லாருமே குற்றம் பார்த்தோம்னா நம்ம பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த அரக்கிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, ராவணன் அப்படி என்னைய டார்ச்சர் பண்ண சொன்னனால அவங்களுக்கு டார்ச்சர் பண்றாளுங்க, அதெல்லாம் விட்டுரு, யாருமே அதெல்லாம் நம்ம தண்டிக்க கூடாதுன்னு அப்படின்னு சீதா அம்மாவே சொல்லுவாங்க. சோ இங்கேயும் கிருஷ்ண பகவான் அததான் சொல்றாங்க. குற்றம் காண்பது சில பேருக்கு அது வந்து ரொம்ப ஒரு ருசி ஏற்பட்டுரும். நம்ம வந்து இங்க என்ன சொல்றோம், பகவத்கீதையில இந்த பக்தி படிகள்ல ருச்சின்னு ஒரு படி இருக்கு. சோ அப்ப வரக்கூடிய சாட்டர்டேல அந்த ருச்சி பத்தி தான் சொல்ல போறாங்க, சாட்டர்டே சத்சங்கம்ல. சோ நம்ம வந்து பகவானோட ஸ்லோகங்கள் வாசிக்கிறதுல ருச்சி ஏற்படணும், கதைகளை கேட்கறதுல நமக்கு ருச்சி ஏற்படணும் அப்படின்ட்டு சொல்றோம். ஆனா சில மனுஷங்களுக்கு அவன் கிட்ட என்ன தப்பு இருக்கு, அவன் அவ்வளவு அழகா பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க செஞ்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு சமையலே இருக்கட்டும், எத்தனையோ மருமகள்கள் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு, நான் இது எல்லா மாமியாரையும் சொல்லல, சில மாமியார்களை சொல்றேன், அவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்து அவங்க ஃபர்ஸ்டே அப்படியே எல்லாம் கத்துக்கிட்டா வருவாங்க. கல்யாணம் ஆன புதுசுல அவங்களுக்கும் ஒரு அளவுக்கு தான் தெரியும் இல்லையா? அந்த மாமியார் வந்து எதுக்கு எடுத்தாலும் எவ்வளவு பெர்ஃபெக்டா பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் இது நல்லா இல்ல, அது நல்லா இல்ல, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ இது ஃபேமிலிலயும் நம்ம பாத்துருக்கலாம், இல்ல வேலைக்கு போற இடத்துலயும் பார்த்து பார்த்து அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பெர்ஃபெக்டா கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்றாங்க. அதுல இது இப்படி செஞ்சிருக்கலாம், இதெல்லாம் ஒரு இதா அந்த மாதிரி சொல்றப்போ கஷ்டப்பட்டு அத ப்ரெசென்ட் பண்றவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சோ இந்த தப்ப நீ பண்ணாத, குற்றத்தை பார்க்காத அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அதுல விருப்பம் இல்லாம இருக்கணும். ஏன்னா விருப்பத்தோட இருக்க ரொம்ப அவன் வரட்டும் நான் வந்து கண்டுபிடிக்கிறேன், என்ன தப்பு பண்ணிருக்கேன் நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்றதுல சில பேருக்கு அவ்வளவு எந்துவா இருக்காங்களாம். இதெல்லாம் இப்போ நடக்குது, பகவான் இப்பவும் சொல்லியிருக்காங்க இதெல்லாம். சோ குற்றம் காண்பதில் விருப்பம் இல்லாம இரு, எல்லா உயிர்களின் மீதும் கருணை. சோ எல்லா உயிர்களிடத்தும் கருணையோட இரு. அப்படி கருணையோட இருந்தோம் அப்படின்னா இந்த சண்டை சச்சரவு அப்படின்னு ஒண்ணு இருக்காது இல்லையா? இப்ப டெரரிஸ்ட் எல்லாம் எவ்வளவு பேர் மக்களையே கொல்றாங்க, எவ்வளவு பேரை கொல்றாங்க, அவங்களுக்கு எல்லாம் அந்த கருணையே இல்லையா? சோ அந்த எல்லா உயிரும் எனக்கு வலிக்கிற மாதிரி தானே அதுக்கும் வலிக்கும், அதனால நம்ம அப்படி பண்ணக்கூடாது, அந்த ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை.
சோ நமக்கு என்ன இருக்கோ அதை கொண்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்துட்டு அவங்க கிட்ட அது இருக்கு நம்ம கிட்ட அது இல்லையே அப்படின்ட்டு நம்ம பேராசைப்பட்டு நம்ம ஏதாவது அதுல செயல்கள்ல பண்ணோம்னா நமக்கு கஷ்டம்தான் வரும். சோ அதனால உனக்கு என்ன ஆண்டவன் கொடுத்துருக்கான், எனக்கு இவ்வளவுதான் கொடுத்துருக்கான் ஆண்டவன் அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிட்டு இருக்காம அதுல எப்படி நம்ம சந்தோஷமா இருக்கிறது அப்படின்ட்டு நீ பாரு. சோ பேராசையில இருந்து விடுபட்டுரு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்க வீடியோ பின் பண்ணிட்டீங்களா மாதாஜி? நான் அந்த ஸ்பாட்லைட் பண்ணிருக்கேன் மாதாஜி, தெரியலீங்களா மாதாஜி? உங்க வீடியோ தெரியல, ஆனா இன்னொரு இதுதான் ஸ்கிரீன் தான் தெரியுதுங்க, அதனாலதான் கேட்டேன். எங்க கிளாஸ்ல இங்க அப்படிதான் தெரியுது, உங்களோடது தெரியல பின் பண்ண மாதிரி. இப்போ உங்களோட தெரியுது, ஆனா அந்த ஸ்கிரீன் வந்து நார்மலா எல்லாத்தோடையும் தெரியுது, இன்னொரு ஸ்கிரீன் தான் இங்க தெரியுது. தான் தெரியுதுங்க, அதனாலதான் கேட்டேன். எங்க கிளாஸ்ல இங்க அப்படிதான் தெரியுது, உங்களோடது தெரியல. இப்ப தெரியுது மாதாஜி. இப்பதான் பண்ணிருக்கேன். அது எப்படி பண்றதுன்னு எனக்குமே தெரியல. சரி ஏன் எப்போ ஆகுது? ஓகே மாதாஜி, நான் கிளாஸ கண்டினியூ பண்றேன். மியூட்ல இருக்கு. எக்கோ ஆகுது மாதாஜி. ஓகே, இனி எக்கோ ஆகாது. ஒரு 2 டிவைஸ்லயும் பண்ணிருந்தா எக்கோ ஆகுது. ஷேர் பண்றது போயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இங்க தெரியுது மாதாஜி. தெரியுதா மாதாஜி? எங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்கே மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் கிளாஸ கண்டினியூ பண்றேன். ஹரே கிருஷ்ணா. லாக் ஆகி மாதாஜி எக்கோ ஆகுது. ஓகே ஓகே மாதாஜி, எக்கோ ஆகாது. ஒரு 2 டிவைஸ்லயும் பண்ணிருந்தா எக்கோ ஆகுது. ஷேர் பண்றது போயிடுச்சு. பேசுறதே லாக் ஆகி கேக்குது மாதாஜி. ஓகே, நான் வந்து தெரியுது மாதாஜி. எங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்கே மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் கிளாஸ கண்டினியூ பண்றேன். ஹரே கிருஷ்ணா. லாக் ஆகி மாதாஜி எக்கோ ஆகுது. யூடியூப் வீடியோ தான் ஆனா இருக்கா மாதாஜி? மாதாஜி எக்கோ ஆகாது. 2 டிவைஸ்லயும் பண்ணிருந்தா எக்கோ ஆகுது. ஷேர் பண்றது போயிடுச்சு. பேசுறதே லாக் ஆகி கேக்குது மாதாஜி. மறுபடியும் ஷேர் பண்றேன் மாதாஜி. மாதாஜி எக்கோ ஆகுது. யூடியூப் வீடியோ தான் ஆனா இருக்கா மாதாஜி? மாதாஜி எக்கோ ஆகாது. 2 டிவைஸ்லயும் பண்ணிருந்தா எக்கோ ஆகுது. ஆமா, யூடியூப் வீடியோ ஆன் ஆயிருக்கு மாதாஜி. அச்சோ, 8th சாப்டர் போய் போடுறானே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ ஓகேன்னு நினைக்கிறேன். கரெக்டா மாதாஜி? கேக்குதா மாதாஜி? ஸ்கிரீன் இன்னும் ஷேர் ஆகல மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் ஆகல. நான் ஷேர் பண்றேன் மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நீ ரொம்ப விளையாடுற, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க மாதாஜி, ஒண்ணும் இல்ல. கிருஷ்ணா ஹரே தெரியுதா மாதாஜி? ஸ்கிரீன் ஷேர் ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே மாதாஜி, இப்ப கண்டினியூ பண்றேன்.
சோ வந்து நம்ம பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை அது இருக்கணும். அதுக்கப்புறம் வெட்கம், எதுக்கு வெட்கப்படணுமோ அதுக்கு கண்டிப்பா வெட்கப்படணும். நம்ம நேத்திக்கே பார்த்தோம் இல்லையா, நேத்திக்கு இல்ல ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பார்த்தோம். நம்ம உடல் ஸ்கின்னை வந்து காமிக்க கூடாது. ஸ்கின்னை காமிக்கிறோம்னா அதுக்கு நம்ம வெட்கப்படணும். சோ இந்த காலத்துல வந்து அது ஃபேஷனா அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா சோ எதுக்கு வெட்கப்படணுமோ அதுக்கு வெட்கப்படணும். இது வந்து ட்ரெஸ் விஷயத்துல மட்டும் இல்ல, எல்லா விஷயத்துலயுமே. சோ நம்ம தப்பு பண்றோம்னா தப்பு பண்றதுக்கு நம்ம வெட்கப்படணும். அப்புறம் மன உறுதி, நமக்கு என்ன டிஃபிகல்ட்டான சிச்சுவேஷன் வந்தாலும் சரி அதுல இருந்து நாங்க மீண்டு வருவோம், பகவானோட துணையோட நான் கண்டிப்பா மீண்டு வருவேன் அப்படின்ற அந்த மன உறுதி நமக்கு வேணும். அதுக்கப்புறம் வீரம் பண்றாங்களே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ வீரத்தோட இருக்கணும். வீரம், வீரம்னா எதுல வீரமா இருக்கணும் அதெல்லாம் இருக்கு. சோ அதான் இதுவும் அச்சமின்மை அதுவும் ஒண்ணுதான். சோ எதுக்கு நம்ம வீரத்தோட இருக்கணும், ஏன்னா எல்லாத்துலயும் கோழையாலாம் இருக்கக்கூடாது, வீரத்தோட இருக்கணும். மன்னிக்கும் தன்மை, சோ இந்த இதுவுமே நம்ம கொஞ்சம் சாப்டர்ஸ் முன்னாடி பார்த்தோம். மன்னிக்கும் தன்மை நமக்கு வேணும், அது இல்லாததுனாலதான் இப்ப நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதனால மன்னிச்சு விட்டுறணும், மன்னிச்சுட்டு மறந்துடவும் செய்யணும். ஏன்னா நேத்திக்கு அதை பார்த்தோம், மறதி. நம்ம மறக்கல அப்படின்னா அதுவே நினைச்சு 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 நம்ம ரொம்ப கெட்ட அப்படியே தீய குணத்தோட இருக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நமக்கு வந்து மன்னிச்சு நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்களா அவங்கள மன்னிச்சு நம்ம விட்டுறணும். அப்பதான் நம்ம மத்த இதுல போக்கஸ் பண்ண முடியும், இல்லைன்னா அதுலயேதான் விழுந்துட்டு இருப்போம். தைரியம், மறுபடியும் அதேதான். தைரியம், எதுல தைரியமா இருக்கணுமோ அதுல தைரியமா இருக்கணும். தூய்மை, அதேதான் ஃபர்ஸ்ட் பார்த்ததேதான். போத் பிசிக்கலி அண்ட் மென்டலி தூய்மையா இருக்கணும். பொறாமை இன்மை, பொறாமை படுறது, இது இந்த அடுத்தவங்களை பார்த்து அவனுக்கு அது கிடைச்சிருக்கு எனக்கு அது இல்ல, எனக்கு கிடைக்கல அப்படின்லாம் பொறாமை எல்லாம் படக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பக்தி பாதையில போய்கிட்டே இருக்கணும். நமக்கு எது வேணும் எது வேண்டான்றத பகவான் கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். பகவானே எனக்கு எது நல்லதோ எனக்கு அது நீயே கொடுத்துரு, எனக்கு எது வேண்டாம் அப்படின்னு நீ நினைக்கிறியோ அதை தடுத்துரு அப்படின்னு நம்ம பகவான் கிட்ட சொல்லிடணும். சோ நமக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அது பகவான் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்ற கிளாரிட்டி நம்ம வச்சுக்கணும். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், இதனாலயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம பார்க்கலாம் ஃபேமிலியிலே. அவங்க எனக்கு மரியாதை கொடுக்கல, அவங்க இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க. சோ இதுலயே நம்ம இத ஒரு 10 பேர்கிட்ட சொல்றது, அப்புறம் அதுலயே பேசுறது. இப்ப நம்மளே மறந்து இருப்போம், அவங்க வந்து ஆமா அன்னைக்கு உன்ன மரியாதையே பண்ணல அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் மறுபடியும் அதுலயே பேசி பேசி டைமை வேஸ்ட் பண்றது. சோ அதெல்லாம் நம்ம நமக்கு யாரும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்டும் வச்சுக்க கூடாது. அதே சமயத்துல நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற மரியாதை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னுமே பிரபுபாதர் சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம புல்ல மெதிச்சுக்கிட்டு இருக்கோம், புல்லை காட்டிலும் பணிவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ நம்ம வந்து பணிவாவும் இருக்கணும், அதே சமயத்துல மத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய கொடுக்கணும் அப்படின்னு பிரபுபாதர் அவர்கள் சொல்லுவாங்க. சோ இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல பகவான் வந்து இந்த தெய்வீக குணங்கள் பத்தி சொல்றாங்க. சோ இதெல்லாம் வச்சுக்கணும்னு. இப்ப அசுர குணங்கள் பத்தி 4th ஸ்லோகம்ல சொல்றாங்க. பிருதாவின் மைந்தனே, தற்பெருமை. சில பேர் இது நம்ம கிருஷ்ண பக்தி பண்றப்பமோ நம்ம கிட்ட அப்பப்ப எட்டி பார்க்கும் இந்த தீய அசுர குணங்கள் எல்லாம். நான் வந்து 16 ரவுண்டு நான் செஞ்சேன், நான் 16 ரவுண்டு ஜபம் பண்ணேன் தெரியுமா, நான் இன்னைக்கு 70 ரவுண்ட்ஸ் பண்ணேன், ஏகாதசி நான் இன்னைக்கு 100 ரவுண்ட்ஸ் பண்ணேன் அப்படி நம்ம யாருக்கிட்டயும் சொல்லணும்னு அவசியமே இல்லை. பகவானுக்கு தெரியும் எவ்வளவு நம்ம எந்த அளவுக்கு அந்த 100 ரவுண்ட்ஸ் பண்றோம்னாலும் அதுல எத்தனை ரவுண்ட்ஸ் ஃபுல் போக்கஸோட பகவானோட ஸ்மரணையோட நம்ம பண்ணியிருக்கோம், அதுதான் முக்கியம். சோ அதனால நம்ம போய் எல்லார்கிட்டயும் போய் பகவானோட பெருமையை பத்தி தான் பேசணுமே தவிர நம்மளோட பெருமையை பத்தி நம்ம பேசக்கூடாது. சோ அது எல்லாமே அசுர குணம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அசுர இயல்பு அது, அதை நீ வச்சுக்காத, உன்னை பத்தியே நான் அப்படின்ட்டு நீ பேசாத. ஏன்னா இந்த தற்பெருமை வர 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 அகந்தையும் எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படியே வந்துரும் நமக்கு. அகந்தை, நான் தான் அப்படின்ட்டு வீண் அபிமானம், ரொம்ப தன்னை பத்தி அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப வச்சுக்காதீங்க. கோபம் எல்லாம் அசுர குணம்னு பகவான் சொல்றாங்க. கொடூரம், அறியாமை, ரொம்ப இக்னோரன்ஸ்ல இருக்கிறதுமே ஒரு அசுர குணம். சோ அறியாம எனக்கு தெரியாது அப்படின்னும் இருக்கக்கூடாது. எதெல்லாம் இந்த விஷயம் எல்லாம் கத்துக்கணுமோ அதை கத்துக்கணும். நம்ம சாஸ்திர விஷயங்கள்ல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத கத்துக்கிறதுக்கும் கொஞ்சம் ஆர்வத்தை நம்ம வளர்த்துக்கணும். சோ அறியாமைன்னா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அப்படியே கம்முன்னு உட்கார்ந்துட்டும் இருக்கக்கூடாது, அதுவுமே ஒரு அசுர இயல்பு தான் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. 5th ஸ்லோகம்ல
தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. பகவான் என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட தெய்வீக குணங்கள் இருக்குன்னா நம்ம அந்த குணங்கள் வச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு நம்மள முக்தி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துரும். அதுவே அசுர குணங்கள் நம்ம வச்சிருக்கோம்னா அது கண்டிப்பா முக்தியில கொண்டு போய் சேர்க்காது. ஏன்னா நம்ம அசுர குணங்களோட அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம். அது தீய குணங்கள் இல்லையா? அதனால திரும்ப திரும்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலதான் பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்குவோம். அதுதான் இந்த ஸ்லோகம்ல பகவான் சொல்றாங்க. அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. ஏன்னா நமக்கு ரொம்ப பற்றுதல் இருக்குன்னா அது அசுர குணம். ரொம்ப கோவப்படுறோம்னா அதெல்லாம் நம்ம முக்தி அடையறதுக்கு சான்ஸே இல்ல. ரொம்ப பேராசை இருக்கு, பொறாமை இருக்கு, ரொம்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல ரொம்ப ஆசை இருக்கு அப்படின்னாலாம் நம்ம முக்தி அடைய சான்ஸே இல்ல. ஏன்னா நம்ம அந்த மெட்டீரியல் அந்த விஷயத்துலதான் நம்ம ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுலதான் இன்ட்ரெஸ்டும் காமிப்போம். எப்ப நம்ம பகவானோட கதைகளை கேட்கறதுக்கோ பகவானோட ஸ்லோகங்கள் வாசிக்கிறது அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் காமிச்சாதான் அதுலயுமே நம்ம சில சமயம் கொஞ்சம் கொஞ்சம் தவறுகள் செய்வோம். இதுல நம்ம பகவானுக்கு எந்த அளவுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ அப்பதான் நம்ம முக்திக்கு நம்ம போறதுக்கான வழி நமக்கு பகவான் அமைச்சு கொடுப்பாரு. நம்ம போயிடலாம். நம்ம இங்க மெட்டீரியல் விஷயஸ்லயே இதுலயே இருந்துட்டு நான் எப்பயோ ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் வந்து எட்டி பார்ப்பேன் அப்படின்னாலாம் இல்ல. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். சோ பகவான் வந்து அர்ஜுனரை தேத்தி இட்ல இருப்பாரு ஒரு ஸ்லோகம் சொல்றப்பவும். சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து கவலைப்படாதடா, நீ ரொம்ப நல்லவன்டா, நீ உன்கிட்ட எல்லாம் தெய்வீக குணங்கள் தான்டா இருக்கு, அதனால நீ கவலைப்படாத அப்படின்ட்டு பகவான் வந்து 5th ஸ்லோகம்ல சொல்றாங்க. இப்ப 6th ஸ்லோகம்ல பிருதாவின் மைந்தனை இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். ஏன்னா பகவானோட காலத்திலேயே அந்த துவாபர யுகத்திலேயே பகவான பிடிக்காத நிறைய பேர் இருந்தாங்க, அசுரர்கள்லாம் இருந்தாங்க. பகவானோட காலத்திலேயே அப்படி இருந்தாங்கன்னா இந்த காலத்துல அசுரர்கள்லாம் நல்லா நீட்டா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. நல்லா டிப் டாப்பா பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டிருப்பாங்க. லேடிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி பியூட்டி பார்லர் எல்லாம் போய் நம்ம ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற குணங்கள் எல்லாம் பேச பேச பழகதான் தெரியும் அவங்க கிட்ட எவ்வளவு அசுர குணங்கள் இருக்கு அப்படின்ட்டு. சோ பகவானோட யுகத்திலேயே அப்படி இருக்காங்கன்னா இந்த யுகத்திலேயே கண்டிப்பா இருக்கதான் செய்வாங்க. என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கிருஷ்ண பக்தர்களாதான் இருக்கணும் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணா வாய்ப்பு இல்லை. எல்லா வகையான மக்களும் தான் இருப்பாங்க. ஓகேவா? அதுதான் பகவான் சொல்றது. குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். அந்த 3 குணங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம். அப்புறம் சத்துவ குணத்துக்கும் மேல ஒரு குணம் இருக்கு, சுத்த சத்துவ குணம். சோ இத பத்தி எல்லாம் நான் உங்ககிட்ட டீட்டெயில்டா ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நான் டீட்டெயில்டா அசுரர்கள் பத்தி, அதாவது அசுர குணங்கள் பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன், நீ கேளு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப அடுத்த ஸ்லோகத்துல அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. அவங்களுக்கு அந்த கிளாரிட்டியே இருக்காது. இந்த விஷயம் எல்லாம் செய்யக்கூடாதுன்றதே தெரியாது. கரெக்டா எதை சாஸ்திரத்துல எது வந்து செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கோ அததான் கரெக்டா செய்வாங்க. முதல்ல இது செஞ்சா தப்பு அப்படின்னு அவங்க நினைச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்ற ஒரு பாலிசி வச்சிருப்பாங்க. அதுபடி இது கரெக்ட் தானே, அவன் தப்பு செஞ்சான்ல அவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பகவான் அப்படிலாம் சொல்லலையே, நம்ம அப்படிலாம் பண்ணக்கூடாது, நம்ம இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுதான் பார்ப்போம், அவன் திருந்துறானா பார்ப்போம், அப்படிதான் இருக்கணுமே தவிர அதெல்லாம் இல்லை இவன் தப்பு பண்ணிட்டான் இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அவங்க தனியா ஒரு பாலிசி வச்சுட்டு அதுபடிதான் நடந்துகிட்டு இருப்பாங்க. தூய்மை இருக்காது. நம்ம இப்போ டெய்லி ஒழுங்கா குளிச்சு இருக்கோம் அப்படின்னா நம்ம தெய்வீக இயல்புகளோட தெய்வீக குணங்களோட இருக்கோம்னு அர்த்தம். நம்மளே வந்து குளிக்காம இருக்கோம்னா அப்ப அசுர இயல்போட இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. சோ தூய்மையா இருக்க மாட்டாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அப்புறம் நடத்தை, அவங்களோட நடத்தை வந்து சரியா இருக்காது. ஒருவனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப ரொம்ப அந்த நடத்தை உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ அவங்களுக்குன்ட்டு ஒரு இந்த இப்படித்தான் இருக்கணும் அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே இல்ல. வாய்மை, அவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது வேற ஒன்னா இருக்கும். சோ ரொம்ப பொய் பேசுறது அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. யாரு? அசுரர்கள். அடுத்த இன்னும் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு 10 ஸ்லோகம் ஃபுல்லா அசுர இயல்புகள் அசுர குணங்கள் பத்தி தான், அசுர ஸ்வபாவம் அதை பத்தி தான் பகவான் வந்து சொல்லுவாங்க. இந்த ஸ்லோகம்ல அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்ற இந்த விஷயங்கள்லாம் நம்ம இப்போ நடைமுறையிலேயே நம்ம நிறைய மக்கள் சொல்றத நம்ம கேட்கலாம். கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனா அவங்களுக்கு குழந்தை வரதானே போகுது, இதுல என்ன கடவுளோட இது இருக்கு, ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்தாங்கன்னா குழந்தை பிறக்க தானே போகுது அப்படின்ற மாதிரிதான் அவங்க எடுத்துப்பாங்களே தவிர
ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அது கண்டிப்பா பகவானோட பிளெஸிங்ஸ் இருந்தா தான் கல்யாணம். அதுக்குன்ட்டு கல்யாணம் ஆகாதவங்கள பிளெஸ்டு இல்லையா அப்படின்னு உடனே கேட்காதீங்க. அப்படிலாம் நான் சொல்ல வரல. எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயம் நம்ம பூர்வ ஜென்ம இதனால நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா கல்யாண விஷயம் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. கல்யாணம் நடக்குது, குழந்தை பிறக்குது அப்படின்னா பகவானோட எந்த ஒரு விஷயம், ஒரு மரத்துல ஒரு இலை அசையுதுன்னா அது வந்து பகவானோட பெர்மிஷன் இல்லாம நடக்காது. சோ அந்த இது வந்து நம்ம பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு தெரியும். பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு அது அந்த விஷயம் வந்து அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால என்ன இதெல்லாம் சயின்ஸ், ஸ்பெர்மும் ஓவமும் ரெண்டும் சேர்ந்து ஜைகோட் ஃபார்ம் ஆகுது, ஜைகோட்ல இருந்து பேபி ஃபார்ம் ஆகுது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்ஸ் அப்படின்ட்டு சொல்லி இப்பவும் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் பேசுறத அப்படி பார்க்கலாம். ஆனா இதெல்லாம் அப்படிலாம் இல்ல. ஒரு குழந்தை வருது அப்படின்னா அது பகவானோட இதுதான், பகவானோட பிளெஸிங்ஸ்னாலதான் நமக்கு குழந்தைகள் கிடைக்கிறது. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சோ கடவுள்னு ஒண்ணு இல்ல. நம்மள நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு லைஃப். நம்ம எதுக்கு நம்ம சாஸ்திரத்துல இப்படிலாம் சொல்லியிருக்கேன்னு அப்படின்னு யாராவது வந்து சொன்னாங்கன்னாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு வந்து இந்த ஒரு லைஃப் தான், நான் என்ஜாய் பண்ணேன், நான் நல்லா கஷ்டப்பட்டு வேலை பாக்குறேன், அவன் வந்து தப்பான தீய வழியில போறான், நிறைய பெண்களோட உறவு வச்சுக்கிறான். அப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, தம்பி இந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாது, நீயே ஒருவனுக்கு ஒருத்தி தான், கரெக்டா இருக்கணும், அந்த மாதிரிலாம் சொன்னா அதெல்லாம் யாரு சொன்னா? என் இஷ்டம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் என் இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ணுவேன், என் இஷ்டத்துக்கு நான் ட்ரக்ஸ் யூஸ் பண்ண, கேட்கறதுக்கு நீ யாரு? எனக்கு எங்க அப்பா அம்மாவே என்ன கேட்கல, நீ யாரு வந்துட்ட கேட்கறதுக்கு? இந்த மாதிரி எல்லாம் தான் தோன்றித்தனமா இருக்காங்கன்னா அவங்க அசுர குணத்தோட இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கடவுள் அப்படின்னு ஒரு இதே அவங்களுக்கு அவ்வளோ இக்னோரன்ஸ்ல அவங்க இருப்பாங்க, தமோ குணத்துல இருக்காங்க. நம்ம அந்த குணங்கள் பத்தியும் பார்த்தோம் இல்லையா? சோ அவங்க இப்படி இந்த மாதிரி பேசுற மக்கள் இப்பவும் இருக்காங்க. அதான் பகவான் அப்பவே சொல்லி வச்சுட்டாங்க, அப்படிலாம் நம்ம பேசுறோம் அப்படின்னாலே நம்ம அசுர குணத்தோட இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். 9th ஸ்லோகம்ல இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதுக்கெல்லாம் டெரரிஸ்ட் கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள். அவங்க வந்து அவங்களே சூசைடல் பாம் அந்த மாதிரி அவங்களே போய் அவங்க மேல உடம்புல பாம கட்டிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல மக்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல போய் அவங்களும் செத்து போறாங்க, மக்களும் செத்து போறாங்க. சோ இது எவ்வளவு பெரிய இது. அதாவது அவங்க டெரரிஸ்ட் எல்லாம் சின்ன வயசுல இருந்தே அந்த குழந்தைங்களா இருக்கப்பவே அவங்களுக்கு அந்த அசுர குணத்தை, அசுர ஸ்வபாவத்தை ஊட்டி ஊட்டி வளர்ப்பாங்க. அவங்க ரத்தம் பார்க்கணுன்றதுக்காகவே சின்ன குழந்தைங்க கிட்ட துப்பாக்கியை கொடுக்கறது, அருவாளை கொடுக்கறது, இது எல்லாமே வந்து ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஜெயில நிறைய கைதிகள் இருக்காங்கன்னா அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, எதனால அவங்க அந்த கிரைம பண்ணாங்க, அதெல்லாம் ரிசர்ச் எடுத்து பாக்குறப்போ பகவான் இந்த சாப்டர்ல சொல்றது எல்லாமே 10 பொருத்தமும் பக்காவா பொருந்தி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க லைஃப் அப்படிதான் இருக்கு. சின்ன வயசுல இருந்தே அப்படி வளர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கருணை அப்படின்னு ஒண்ணு இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காகவே அந்த குழந்தைங்க கிட்ட சுடு அவனை ரத்தத்தை பார்த்து சில பேர் பயந்துருவாங்க இல்லையா? ஒரு பின்னாடி ஃபியூச்சர்ல ஒரு சூசைடல் பாமா இருந்து அவ்வளோ பேரை அழிக்கணும்னா அது சாதாரண மனசு இருக்கிறவங்களால அதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அந்த கொடூரத்தை நஞ்ச வந்து சின்ன வயசுல இருந்தே விதைக்கிறாங்க. சோ இது எல்லாமே அசுர குணங்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்த. சோ இதுதான் சொல்ல வந்தேன். அந்த டெரரிஸ்ட் பத்தி எல்லாம் அவங்க கிட்ட இந்த சைக்கியாட்ரிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் அவங்க கிட்ட எல்லாம் பேசுறப்போ ஒரு விதமா இருந்தாங்க. சில பேர் ரொம்ப ரொம்ப அவங்க இது பண்றதுக்கே ஹேண்டில் பேசுறதுக்கே வராம அப்புறம் நிறைய கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. சோ அவங்கெல்லாம் இந்த புலனின்பத்துல ரொம்ப ரொம்ப இதா இருந்திருக்காங்க. அந்த நான்வெஜ் சாப்பிடுறது, ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, அப்புறம் பெண்களோட நிறைய பெண்களோட உறவு வச்சுக்கிட்டோம் அவங்களுக்கு வந்து அந்த சாட்டிஸ்பாக்சன் இல்லாம அவங்கள அடிச்சு துன்புறுத்துறது, இந்த மாதிரியான குணங்களோட தான் அவங்க இருந்தாங்க. அவங்க எல்லாம் அசுர குணத்தோட உச்சின்னு சொல்லலாம். வெளியே வந்து இந்த மாதிரி அவங்களால கொலை பண்ணாம இருக்க முடியாது, ரத்தம் பார்க்காம இருக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் அவங்களாலதான் இந்த ஒரு ஊரையே கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அசுர குணங்கள் அவங்க கிட்ட வளர்ந்து இருந்தா அவங்க இந்த அளவுக்கு பண்ணுவாங்க. சோ பகவான் இதெல்லாம் எப்பயோ சொல்லி வச்சுட்டாங்க. அசுர குணம் நம்ம சின்ன வயசுல சில கெட்ட குணங்கள் வருதுன்னா அது நம்ம களைஞ்சிடணும், சின்ன வயசுல பிடுங்கி எடுத்துடணும்.
அது வளர்ந்து பெரிய மரமாயிடுச்சுன்னா அதை பிடுங்க முடியாது இல்லையா. அதனாலதான் நம்ம வந்து பக்தி பாதையில வந்தோம்னா மட்டும்தான் நம்ம வந்து ப்ரொடெக்ட் ஆகுவோம். இல்ல அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த அசுர இது இந்த குணங்கள்ல எல்லாம் உட்பட்டு நம்மளுமே தவறான செயல்கள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரம் அற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். சோ அவங்களோட இததான் சொல்றாங்க, அவங்களுக்கு எது பிடிக்கும் அந்த மாதிரிதான். சில பேர் பாத்தீங்கன்னா இப்போ ஜாதியோட இதனால அவங்க பொண்ணோ பையனோ வேற ஒரு கீழ் ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றதுக்காக பொண்ணை கொலை பண்ற அளவுக்கு இப்போ நம்ம பேப்பர்ல படிக்கிறோம் இல்லையா. இப்போ அவங்களுக்கு அந்த அசுர குணம் அந்த அளவுக்கு இருக்கு. சோ அதுதான் எனக்கு என்னோட பேரு, நான் ஒரு பெரிய பதவியில இருக்கேன், என் பொண்ணோ பையனோ இப்படி யாரையோ இந்த மாதிரி எனக்கு பிடிக்காத ஒரு இதுல இருந்து கல்யாணம் பண்ணிட்டானா அது எனக்கு கெட்ட பேரு. சோ அந்த கௌரவம் அந்த கர்வத்தோட இதுல இருக்கிறனால அவங்க இந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு விஷயங்களை பண்றாங்க. அது எல்லாமே அசுர இயல்பு. கொல்லணும்னு போற அளவுக்கு போகுதுன்னா அது எவ்வளவு பெரிய அசுர குணம். சோ அதெல்லாம் பகவான் சொல்றாங்க, நம்ம கிட்ட அப்படி கர்வத்தோட இருக்கோமா, நம்ம ரொம்ப பதவி இல்ல ஜாதி எதுவா வேணாலும் இருக்கலாம், அதுக்காக நம்ம தவறான செயல்கள் செய்யறோம் அப்படின்னா அது வந்து அசுரத்தனம். அதை நம்ம வச்சுக்க கூடாதுன்னு பகவான் சொல்றாங்க. மனித நாகரீகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். சோ அந்த அசுர இயல்புகள் கொண்டவங்க அவங்களுக்கு வந்து பகவானை பத்தின விஷயங்கள்ல பத்தி எல்லாம் அவங்க யாராவது பேச வந்தாங்கன்னாலும் அவங்கள கிண்டல் பண்ணி கேலி பண்றது காதுல போகவே போகாது. அவங்களுக்குன்ட்டு ஒரு இதோட இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா. எதுவா வேணாலும் இருக்கலாம், நான் நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். புலன்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்றது அதுதான் வாழ்க்கை, அதுதான் மெயின் நோக்கம், வாழ்க்கையோட மெயின் நோக்கமே அதுதான் அப்படின்னு அந்த நினைவோடுதான் இருப்பாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலை அளக்க முடியாது. சோ இது மாதிரிதான் அவங்க ஃபுல் லைஃப் இப்படிதான் இருப்பாங்க. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், இல்ல பல ஆசைகள் இருக்கலாம், அதை திருப்திப்படுத்துறதுக்கு தான் ஓடிக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு காமம் ரொம்ப இருக்கும். அது அந்த காமம் பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். ஒரு ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணுன்னு மட்டும் இல்ல, அதை தாண்டி எந்த ஒரு விஷயத்துல அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றோம்ல, ஒரு விஷயம் அது ரொம்ப அதீதமா நமக்கு பிரியம் இருக்கு அப்படின்னா அது காமம்னு சொல்லுவாங்க. சோ இந்த காமத்தினால அவங்க கண்ட்ரோல்டு ஆயிருப்பாங்க, அதுக்கு உட்பட்டு இருப்பாங்க. கோபம் ரொம்ப இருக்கும் அவங்களுக்கு. மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தையும் சேகரிக்கின்றன. இப்ப நம்மளே பார்க்கலாம், இது எல்லாமே இப்போ இந்த காலத்திலேயே பார்க்கலாம். நம்ம லஞ்சம் வாங்குறவங்க அவங்களாம் ஆல்ரெடி நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, அது மேற்கொண்டு எதுக்கு அவங்களுக்கு லஞ்சம் இல்லையா. லஞ்சம் எனக்கு பணம் கொடு, பணம் எனக்கு நான் நல்ல கம்ஃபர்டபிள் லிவிங்கா இருக்கணும், ஆல்ரெடி நிறைய சொத்து இருக்கு, இன்னும் நான் சொத்து சேர்க்கணும். அவங்களுக்கு தெரியல, அவங்க பாவத்தை தான் சேர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. சோ அவங்க ஏன்னா பகவத்கீதை அறிவு இல்ல. சோ அதனாலதான் அவங்க இவ்வளவு தப்பு செய்யறாங்க. இது எல்லாமே பகவான் வந்து அசுரகுணம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம யார்கிட்டயும் அந்த பேராசை, பொறாமை, இந்த மாதிரியான புலனுகர்ச்சிக்காக நம்ம செய்யறது அநியாய வழிகள்ல என்னடா இப்படி அநியாயம் பண்ற அப்படின்னு யாராவது சொல்றாங்க, அப்பதான் தெரியும் நமக்கு, நம்ம அநியாயம் பண்றோம். அப்ப அந்த அளவுக்கு நம்ம செயல்கள் இருக்க கூடாது. இது எல்லாமே அசுர குணங்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான். சோ அசுரத்தன்மையில நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன திங்க் பண்ணுவோம் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து இருக்கு, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைப்பேன். அவங்க ரொம்ப பிளான் போட்டு. சோ இது வந்து இதுவும் நம்ம இந்த காலத்திலேயே பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஃபுட் ப்ராடக்டா இருக்கலாம், அதுல பாத்தீங்கன்னா சேர்க்க கூடாத கெமிக்கல்ஸே இல்ல. அது சாப்பிட்டா அது குழந்தைங்களுக்கு விருப்பமான பிஸ்கெட்டா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம், ஐஸ்கிரீம் எதுவா வேணாலும் இருக்கலாம். அது அவ்வளவு தீங்கு செய்யும். கண்டிப்பா அதை சாப்பிட்டா கேன்சர் தான் வரும். ஆனா அந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு எங்க இருந்து லைசன்ஸ் வாங்கணும், அது அவங்களுக்கும் நிறைய பணத்தை கொடுத்து லைசன்ஸும் வாங்கி இவங்க நிறைய பண்ணி அதை நல்ல வியாபாரம் பண்ணி கோடிக்கணக்குல டேர்ன் ஓவரும் ஆகுது. ஓகேங்களா. இது நம்ம இப்ப விளம்பரப்படுத்துறது மூலியமா நம்ம ரொம்ப ஆராய்ச்சியில ஈடுபடுறதே இல்லை. நம்ம பாட்டுக்கு வாங்குறோம், பாக்குறது கண்ணுக்கு அட்ராக்டிவா அவங்க விளம்பரப்படுத்துறாங்க, நம்ம பார்த்து பிள்ளைகளும் எனக்கு இது வாங்கி கொடு பார்த்தே அவங்க வந்து அடம்பிடிச்சு வாங்கிடுறாங்க. ஆனா அதுக்குள்ள எவ்வளவு கெடுதலான இருக்கு அதுன்னு யாருமே உள்ள போய் டீப்பா போய் பார்க்கறதே இல்லை. ஆனா பகவானுக்கு தெரியும் இல்ல, அந்த ப்ராடக்ட பண்றவனுக்கு தெரியும், பகவானுக்கும் தெரியும் இவன் எந்த அளவுக்கு விஷத்தெல்லாம் கலந்து வச்சிருக்கான் அப்படின்ட்டு.
சோ அந்த லாபம் எனக்கு நிறைய லாபம் வரணும், அதுக்கு எவ்வளவு பேர் செத்தா என்ன, எவ்வளவு பேருக்கு கேன்சர் வந்தா எனக்கு என்ன அப்படின்ட்டுலாம் இருந்தா நம்ம அசுர குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இது இந்த காலத்துல பாக்கலாம், இந்த காலத்துல எவ்வளவு மக்கள் அந்த மாதிரி இருக்காங்க, அத பகவான் அப்பவே சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி எனக்கு டேர்ன் ஓவர் வருது, ஆனா நான் வந்து ஒரு கோடி கொண்டு போய் நான் திருப்பதி உண்டியல்ல போடுவேன், அப்புறம் 1 கோடிக்கு நான் அன்னதானம் செய்யறேன், அதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கணக்கு காமிச்சாலும் இவன் பண்றது மெயின் இதுதானே, அதுல தப்பு பண்றான் இல்லையா? அதான் பகவான் சொல்றாங்க, இதெல்லாம் நீ இப்படி இருந்துட்டு அப்படிலாம் பண்ணனாலாம் தப்பிச்சிட முடியாது நம்ம யாரும். சோ நம்ம அசுர குணங்களை வளர்த்துக்க கூடாது. அவன் வந்து திட்டங்களின் படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், அவன் அவ்வளோ கோடிக்கணக்குல சொத்து சேர்த்து வச்சிருப்பான், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். சோ இப்ப இருக்கிற அந்த மல்டி மில்லியனர்ஸோட எண்ணம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நான் வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன், இன்னும் நிறைய இன்னும் நிறைய இன்னும் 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 அப்படிதான் அவங்களோட எண்ணம் இருக்கு. இத பகவான் எப்பயோ சொல்லி வச்சிட்டாங்க. அவன் என்னுடைய எதிரி. இப்போ அத எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிஸ்கெட் ஃபேக்டரி இருக்கு, அவன் நல்லா இது பண்றான், திடீர்னு ஒருத்தன் வரான், அவன் இவனுக்கு போட்டியே ஆகுறான், இவன் 100 கோடி ஒரு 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 மாசத்துல இவன் வந்து 10 கோடின்னு வச்சுக்கலாம், ஒரு மாசத்துல இவன் 10 கோடி டேர்ன் ஓவர், இவன் திடீர்னு வந்தவன் 15 கோடி டேர்ன் ஓவர் காமிச்சதும் இவன் வந்து அவனுக்கு எனிமே ஆயிடுறான். இவன் எப்படி என்னை விட நான் தானே அழகா வந்துட்டு இருந்தேன், இவன் யாருன்னு சொல்லி அவனை கொலை பண்ற அளவுக்கு இந்த ஆள் போறான் இல்லையா? அப்ப அது அசுர குணம் இல்லையா? வந்துட்டு போறான், அதனால என்ன அந்த இது இருக்காது, அந்த போட்டி மனப்பான்மை. அந்த போட்டி மனப்பான்மை ஒரு ஸ்டேஜ்ல கொலை, நான் தான் இருக்கணும், நான் தான் டாப்ல இருக்கணும், இவன் யார் வர்றதுக்குன்னு சொல்லி கொலை பண்ற இது எல்லாமே இப்பவும் நடக்குது இல்லையா? பகவான் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, இவன் என் எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிக்கும் சோ எனக்கு நான் தான் டாப்ல இருக்கணும், எனக்கு போட்டியா எவனுமே இருக்கக்கூடாது, எல்லாரையும் நான் அழிச்சிருவேன் அப்படின்ட்டு அந்த படத்துல எல்லாம் பெருமையா காமிப்பாங்க இல்லையா? அது எல்லாமே அசுர குணம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன், யாரு அந்த அந்த அசுர குணத்துல இருக்கிறவன், நான் தாண்டா ராஜா, நான் சொல்றதுதான்டா கேட்கணும், நான் தாண்டா இங்க கொடி கட்டி பறக்கிறேன், என்கிட்டதான் எல்லாரும், அந்த மாதிரி அந்த ஒரு அகம்பாவம் உச்சம், எல்லாமே உச்சம். அப்புறம் நானே அனுபவிப்பாள், என்ஜாய் பண்ணணும், நானே பக்குவமானவனும் பலவனும், எனக்கு இல்லாத பக்குவம் அந்த மாதிரி எல்லாம் தன்னைத்தான் தான் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி எல்லாம் காமிச்சுக்கிறது. பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன், செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. இது கூட நம்ம பார்க்கலாம், எத்தனை பேர் அவங்களோட கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டுப்பாங்க, தங்க தட்டுல விருந்து, அவ்வளோ விருந்து, நாட்டு மக்களை நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அத அவங்களுக்கு செலவு செய்யலாம்ல, தேவையே இல்லாததுக்கு அவ்வளவு செலவு செய்யறவங்க நம்ம நாட்டிலே இருக்காங்க. என்னை போன்று சக்தி, இதெல்லாம் என்னது, மத்தவங்களுக்கு ஷோ காமிக்கிறது, நான் எவ்வளவு பணக்காரன் தெரியுமா, என்னால நினைச்சா எது வேணாலும் பண்ண முடியும், அந்த மாதிரி. என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யார்? நான் பாரு, நான் வந்து வெக்கேஷனுக்கு அங்க போறேன், அத வந்து இப்ப எல்லாருமே காமிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, நான் வந்து அங்க போறேன், நான் இங்க போறேன், நான் பாருங்க ஜாலியா இருக்கேன். இதெல்லாம் ஒரு ஏழையா இருக்கிற ஒரு குழந்தை பாக்குதுன்னு வைங்க, அப்ப அதுக்கு எவ்வளவு ஏக்கமா இருக்கும். அப்ப அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க, அப்ப அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் இல்லையா? இப்ப யூடியூப்ல என்னென்ன போடணும்ன்ற விவசாயே இல்ல, அந்த அளவுக்கு எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது எத்தனை பேர், நிறைய பேர் மோட்டிவேட்டிங்க பண்ணாலும் நிறைய பேர் இப்ப குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி எல்லாம் கூட இருக்கு. சோ நம்ம எதெல்லாம் இது பண்றோம், இதெல்லாம் ரொம்ப காமிச்சுக்கிறோம், அதெல்லாம் இருக்கு. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன். சோ யாகங்கள்லாம் பேருக்குன்ட்டு செய்யறது, என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, அதனால என்னால நினைச்சா எந்த யாகம் வேணாலும் செய்ய முடியும், அதுல ஒரு நல்ல விஷயமும் இல்ல. நான் என் பேரை வந்து என் பேரு இவரு எவ்வளவு பெரிய சூப்பர் தெரியுமா, இவரு இவ்வளவு பெரிய தானம் செய்யறாரு, இவரு இவ்வளவு பெரிய வேள்வி செய்யறாரு, யாகம் எல்லாம் செய்யறாரு அப்படின்ட்டு எனக்கு பேரு கேட்கணும், 4 பேர் என்ன புகழ்றத கேட்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்லாம் செய்யறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அது எல்லாமே அசுர குணம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமை. சோ இப்படி எல்லாம் யாரெல்லாம் தன்னைத்தானே பிரகடனப்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்க பெரிய இருள்ல இருக்காங்கன்னு பகவான் சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. இப்ப 16th ஸ்லோகம்ல இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள். சோ இவங்க கிட்ட நிறைய பணம் எல்லாம் இருக்கு, அதுக்குன்னு அவங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரியும் காமிச்சுக்குவாங்க, ஆனா அவங்க கிட்டயும் கவலைகள் இருக்கும். புலன் இன்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். சோ எவ்வளவோ பணக்காரங்க, அவங்க எல்லாரும் ஆன்மீக பாதையில வர்றவங்களும் இருக்காங்க நிறைய பேர் இதுல.
அதுல சில பேர் ரொம்ப பணம் தீய வழிகள்லயே எல்லா பணத்தை சொத்தை சேர்த்து வர்றது, தீய வழியிலே தான் எல்லாத்தையும் இது பண்ணிக்கிறது. அவங்க கிட்டயும் தீய குணங்கள், அதனால உறவுக்கு ஒருத்தி அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த மாதிரி தீய செயல்கள் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அடுத்த பிறவி என்ன அவங்களுக்கு ஆன்மீக குடும்பத்திலேயே அவங்க பிறவி எடுப்பாங்க? இல்ல, அவங்களுக்கு மனுஷ பிறவியே கிடைக்காது முதல்ல. ஏன்னா அவ்வளவு தீய செயல்கள் செஞ்சிருக்காங்க. அப்ப அடுத்த பிறவி ஒரு மிருக பிறவியே அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். மறுபடியும் இந்த உலகத்திலேயே அவங்க பிறவி எடுத்துதான் ஆகணும். இந்த எந்த விஷயமே அவங்களுக்கு தெரியாது. யாரு அசுர இயல்புகளோட இருக்கிறவங்களுக்கு செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, சோ அந்த ரொம்ப பணக்காரர்களா இருப்பாங்க, ரொம்ப பெரிய பதவியில இருக்கலாம், அந்த மயக்கத்துல இருந்து அந்த மயக்கத்துல அவங்கள ஆட்டி படைக்குது. அது அந்த அந்த மாயை வந்து அவங்கள ஆட்டி படைக்குது. தண்ணீர் திருப்தியுற்று எப்போதும் திமிரு, அவங்க பேசுற பேச்சிலே நம்ம பார்க்கலாம், அவ்வளவு திமிரு தெரியும் அவங்க பேச்சுல. எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சோ சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கோம் இப்படி இப்படி இருக்கணும்னு. அதெல்லாம் இல்ல, இப்படி இந்த ட்ரெஸ்ஸோட இப்படி வாங்க, பணிவோட வாங்க, இந்த மாதிரி எல்லாம் இவங்களுக்கு எல்லாம் விழுந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, அப்படியே குளிக்காம வர்றது, ட்ரெஸ் எல்லாம் ப்ராப்பரா அந்த கரெக்டான அந்த இஷ்டத்துக்கு அவங்க தான் தோன்றித்தனமா இருக்கிறது. நான் காசு கொடுக்குறேன் நீ செய்யி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எது நல்ல விஷயம் சொன்னாலும் அது அவங்க காதுகளுக்கு போகவே போகாது. அந்த மாதிரி இப்படி எல்லாம் இருக்கோம் அப்படின்னு, இப்படி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அது அசுர குணம். அப்படி இருக்கக்கூடாதுன்னு பகவான் சொல்றாங்க. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள். பாருங்க, அசுரர்கள்னா இது எல்லாமே இருந்தா நம்மளும் அசுரர்கள் தான். அகங்காரம் இருக்குதா, நம்ம அசுரர்கள். என்கிட்ட இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு, என்கிட்ட பண பலம் இருக்கு அப்படிலாம் நம்ம சொல்றோமா, நம்ம ஒரு அசுரன். தற்பெருமை, நான் இப்படி நான் அப்படி, என்னாலதான் செய்ய முடியும், என்னால சூப்பரா செய்வேன் அப்படிலாம் சொன்னா, அப்படி நம்மளையே நம்ம ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டோம்னா நம்மளும் ஒரு அசுரன். காமம், ரொம்ப ஆசை, இதுல அந்த ஆணுக்கு பெண், அதான் சொன்னேன் இல்லையா, காமம் பத்தி நான் நிறைய தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது இருந்துச்சுன்னா நம்ம ஒரு அசுரன். மற்றும் கோபப்பட்டு யார பார்த்தாலும் கோபம் எரிஞ்சு விழுறது அப்படின்னா நம்மளும் அசுரன். தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். இப்போ இந்த அசுர குணம் உடையவர்களுக்கு ஆப்போசிட்ல அவங்கள கஷ்டப்படுத்துறாங்க இல்லைங்களா? சோ அவங்க கிட்ட பகவான் இருக்காங்க, நம்ம கிட்ட பகவான் இருக்காங்க, நம்ம இந்த இதெல்லாம் கெட்ட விஷயம். நம்ம சண்டை போடக்கூடாது, கோவப்படக்கூடாது, யாரையும் துன்புறுத்த கூடாது, இந்த விஷயம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களே தங்களை தாங்களே திருத்திக்கணும். திருத்தல அப்படின்னா அவங்க அசுர குணத்தோட தான் இருக்காங்க இல்லையா? சோ அவங்க உடல்லையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு மத்தவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் பரமபுருஷ பகவானின் பொறாமை. சில பேர் வந்து கிருஷ்ணரை பத்தி நம்ம சொல்றோம்னா, கிருஷ்ணருக்கு அவ்வளோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நான் ஒரு 4 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி தவறான செயல்கள்ல ஈடுபடுறது. இப்போ பிரபுபாதர் அவர்களோட குருவான சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவர்கள், அவங்க பிறக்கிறப்போ அவரோட அப்பா வந்து பக்தி வினோத தாக்கூர் அவர்கள், அவங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே தப்பு நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் கிருஷ்ணன் எப்படி நிறைய பெண்களோட இருந்தா நானும் நிறைய பெண்களோட இருப்பேன் அப்படின்னு சொல்லி தவறான செயல்களும் ஈடுபட்டு இருந்தாங்க. அதை பார்த்துதான் பக்தி வினோத தாக்கூர், என்னடா பண்றீங்க, இப்படி எல்லாம் பகவான் சொல்லவே இல்லை, இப்படி எல்லாம் தப்பு பண்ணாதீங்கன்னு அவ்வளவு பிரார்த்தனை பண்ணாங்க. புரி ஜெகநாதர் கோயிலுக்கு பக்கத்திலேயே அவர் வந்து ஜட்ஜாவும் இருந்தாங்க. சோ அந்த கோயில் பக்கத்திலேயே அவங்க வீடு இருந்துச்சு. அப்ப பகவான் கிட்ட, ஜெகநாதர் கிட்ட ப்ரே பண்றாங்க, இப்படி இருக்காங்களே இவங்க எல்லாரும் நல்ல கதிய நல்ல திருந்தி வாழணும், நான் தனியா கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றப்பதான் பகவான் சொல்றாங்க, நான் வந்து உனக்கு குழந்தை கொடுக்குறேன், அவன் வந்து நல்ல ஒரு தெய்வீக அம்சத்தோட குழந்தை பிறப்பான், அவனை வச்சு நீ திருத்திக்கோ அப்படின்ட்டு பகவான் சொல்லுவாங்க. அவங்க யாருன்னா சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவர்கள். அவங்கதான் நம்ம பிரபுபாதரோட குரு. சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா அவங்க பிறந்து 5வது மாசம் பாத்தீங்கன்னா அந்த ரத யாத்திரை தேரு
ஜெகநாதர் கோயில் இங்க இருக்குன்னா அவங்க வீடு இங்க இருக்கும். ரத யாத்திரை அன்னைக்கு கரெக்டா தேர் வந்து அவங்க வீட்டு வாசல்ல நின்றுச்சு, நகரவே இல்லை. 3 நாள் நகரவே இல்லை. அப்புறம் பக்தி வினோத தாக்கூர் அவர்கள் வந்து அவங்க குழந்தையான சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவர்களை கொண்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பகவான் கிட்ட இருக்கிற மாலை அப்படியே அவங்க கழுத்துல விழுந்துச்சு. சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவர் வந்து அவரு அப்புறம் சின்ன வயசுல இருந்தே அவ்வளவு பக்தியோட அவ்வளவு அழகா வளர்றாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ண பக்தி அவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ணாரு. சோ அவரோட சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவங்களோட சீடர் வந்து பிரபுபாதர் அவர்கள். சோ இப்ப இதை எதுக்கு நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, பகவான் நம்ம கிருஷ்ண பக்திய வந்து ஸ்ப்ரெட் பண்றதுக்கு அவங்க வந்தாங்க. அந்த இதை சொல்றேன். சோ நம்ம வந்து முதல்ல பகவான்னா யார், பொறாமை இல்லாம இருக்கிறதுக்காக நான் சொல்ல வந்தேன். அந்த காலத்துல அந்த தவறுகள் எல்லாம் செஞ்சாங்க. சோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த தவறுகள் எல்லாம் செஞ்சாங்க. யாரு முதல்ல பொறாம, நம்ம கிருஷ்ண பக்தர்களா இருக்கிற யாருக்குமே நமக்கு தெரியும் நம்ம வந்து பகவானுக்கு ஈக்குவல் இல்லைன்றது நம்ம எல்லாருக்கும், நம்மளா ஒரு சின்ன தூசி, பகவான் அவ்வளோ பெரியவர் அப்படின்ற இந்த கிளாரிட்டி நம்ம பக்தர்களுக்கு இருக்கும். இந்த அசுர குணம் இருக்கிறவங்களுக்கு பொறாமதான் இருக்கும். பகவானையும் கிருஷ்ணரால பண்ண முடியுதா, அப்ப நானும் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு தப்பான ஒரு எண்ணத்துல அவங்க இருப்பாங்க. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை பகவான் வந்து யாரெல்லாம் அந்த மெயினா அந்த டெரரிஸ்ட் மத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன இது, அவங்க நினைச்சுக்குவாங்க அவங்களோட இதை திருப்திப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு இந்த செயல்கள் எல்லாம் ஈடுபடுறாங்க. ஆனா அதுல 1% நன்மையும் கிடையாது இல்லையா. சோ இந்த பொறாமை குணம் அவ்வளவு இருக்கு. அவன் நல்லா இருக்க கூடாது, அந்த நாடு நல்லா இருக்க கூடாது, இதெல்லாமே பொறாமை குணம். அது எப்படி நல்ல நாடா அவ்வளவு பசுமையா எப்படி இருக்கு, நான் அதை ஃபுல்லா அழிச்சிடுறேன், இதெல்லாமே அசுர குணம் இல்லையா. சோ கருணையின்றி இருக்கும் இந்த மாதிரி கடைநிலை மனித, அவங்க உடம்பு தோற்றத்துலதான் மனுஷனுங்க. ஆனா அனிமல்ஸ் கூட ஒரு அனிமல் வந்து சாப்பாட்டுக்காக கீழ் பண்ணுது. அதுக்குன்ட்டு அது நான் அந்த ஏரியாவே நான் திட்டம் போட்டு பாம் போட்டு எல்லாம் கொள்ளாது. இது வந்து ஒரு அனிமலை விட ரொம்ப கீழான ஒரு நிலைதான் இந்த மாதிரியான மனுஷங்க, பொறாமையோட இருக்கிற மனுஷங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். சோ யாருன்னா ஒரு மனுஷ பிறவி கிடைச்சு ஆனா அவன் இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டு வரானோ, அடுத்த ஜென்மத்துல அவனுக்கு மனுஷ பிறவி கண்டிப்பா கிடைக்காது. இந்த மறுபடியும் இந்த மனுஷ பிறவி கிடைச்சாலும் இந்த சம்சார சாகரத்துல அவன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அவன் வாழ்க்கையை நடத்துற மாதிரியான ஒரு நிலைமைய நான் அவனை தள்ளிடுவேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள். சோ பகவான் வந்து அந்த இப்ப சில பேர் இருக்காங்களா, அதான் அந்த உதாரணத்துக்கு டெரரிஸ்ட் மறுபடியும் அதே இதுலதான் அவனுங்க இருப்பானுங்க, இல்ல கீழான பிறவிதான் பகவான் வந்து கொடுப்பாங்க. இவனுங்கெல்லாம் கண்டிப்பா பகவான் அடைய சான்ஸே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பகவான் வந்து யார் மூலியமாவது தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிற அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. இப்ப இஸ்கான்லயே பாருங்க எவ்வளவோ கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஃபாரினர்ஸ் எல்லாமே இப்ப அழகா கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல துளசி மாலை போட்டுக்கிட்டு வெங்காயம் பூடு இல்லாம பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணி நம்மளையே மிஞ்சிட்டாங்க அவங்க இல்லையா. சோ பகவான் வந்து இந்த மனுஷங்களா இருக்கிற எல்லாருக்குமே இந்த பகவத்கீதை அறிவு சொல்லியிருக்காங்க. வெறும் ஹிந்துஸ் மட்டும்ட்டு இல்ல, எல்லா மனுஷங்களுக்கும். சோ யாரெல்லாம் இந்த அறிவு இல்லாம அசுரத்தனமான வாழ்க்கையிலேயே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் சான்ஸ் கண்டிப்பா பகவான் கொடுப்பாரு. தன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு யாராவது ஒரு அந்த சத்சங்கத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. இவங்க அதை எடுத்துக்காம அவங்களோட இதுலயே மூழ்கி இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் என்ன வந்து அடையறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஏன்னா அடுத்தடுத்ததெல்லாம் மனுஷ பிறவி கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கீழான பிறவிகள் தான் கொடுப்பாங்க. அனிமல்ஸ்லயே ரொம்ப கீழான பிறவிகளா கொடுப்பாங்க. இப்ப அடுத்த ஸ்லோகம்ல காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தர்மத்துக்கு உட்பட்ட காமமா நான் இருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லறத்துல இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து பகவான் எந்த ஒரு இதுவுமே சொல்லல, தடையும் சொல்லல. அவன் வந்து நிறைய பேர்கிட்ட அந்த ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும் இல்லீகலா எந்த அஃபேரும் வச்சுக்க கூடாது. சோ அப்புறம் காமம், ரொம்ப காமத்திலேயே மூழ்கி இருக்கிறது அதுவும் பண்ணக்கூடாது. ரொம்ப கோபத்திலேயே மூழ்கி இருக்கிறது அதுவும் பண்ணக்கூடாது. ரொம்ப பேராசை, ரொம்ப பேராசையே ரொம்ப அது என்ன ரொம்ப அதுனால
பேராசை அந்த இது இருந்துச்சு அப்படின்னாலே நரகத்துல இருக்கிறாங்க, நரகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற வாசல் காப்பா வெல்கம் வெல்கம் வாங்க வாங்கன்னு சொல்லி நம்மள கூப்பிடுவாங்களாம். இந்த 3 குணம் அவ்வளோ வந்து டேஞ்சரஸ். இந்த 3மே நீ நம்ம வச்சுக்க கூடாது. அது 3ம் அசுர இயல்புகள், அசுர குணங்கள், அதை வளர்த்துக்க கூடாதுன்னு பகவான் சொல்றாங்க. நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள், மூன்று கதவுங்க. அங்க இருக்கிற வாயில் காப்பாக, ஓ நீ ரொம்ப காம சுகத்துல இருக்கியா, வா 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 வா, இந்த நரகத்துல உள்ள வந்து தண்டனை நிறைய இருக்கு, அந்த தண்டனை அனுபவிக்கிறதுக்கு வாடா மகனே அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுவாங்க. ரொம்ப கோவப்பட்டு எல்லார்கிட்டயும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னா, வா வா நீ ரொம்ப கோவப்படுறல, வா வா இங்க ஒரு நரகம் இருக்கு, கோவத்தினாலேயே யாரெல்லாம் இவ்வளவு கோவப்படுறாங்களோ இந்த நரகம் உனக்காக வெயிட்டிங்ப்பா, வா வா அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. பேராசை, உனக்கு எல்லாத்துலயுமே ஆசை, உனக்கா இவ்வளவு கொடுத்துருக்கான் ஆண்டவன், அப்படியே இதை தாண்டியும் உனக்கு பேராசை, பணம் பணம் பணாண்டி எவ்வளவு பேராசை, எவ்வளவு லஞ்சம் நீ வாங்கியிருக்க, வா வா பாப்பா ராஜா வந்து இந்த தண்டனையை அனுபவி அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியா நரகம் இருக்கு. சோ பகவான் அதனால என்ன சொல்றாங்க, இந்த 3 விஷயத்தையும் நீ வச்சுக்காத, இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். சோ காமம் இங்கேயுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வயசு, இந்த வயசு வரைக்கும் நீ அனுபவிச்சுக்கலாம், இதுக்கு மேல 50 வயசு தாண்டிடுச்சா அதுக்கு மேல நீ பகவானை நினைச்சுக்கிட்டு இது பண்ணு அப்படின்ட்டு தான் இங்கேயுமே சொல்றாங்க. இங்க இஸ்கான்லயுமே என்ன சொல்றாங்க, 50 வயசு ஆயிடுச்சா நீங்க வாங்க வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டே உங்க காலத்தை கழிங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இங்க என்ன, ஆனா இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க, 80 வயசு ஆனாலும் என்ன நீங்க எனக்கு இப்பதான் 20 வயசு ஆகுது, நான் மனசளவுல நான் எவ்வளவு எங்கா இருக்கிறேன், என்னை பார்த்து நீங்க வந்து இப்ப உள்ளவங்களுக்கு சொல்றேன், என்ன ஆன்டிலாம் சொல்லாத, என்ன பாட்டின்லாம் சொல்லாத, என்ன பேர் சொல்லி, நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன், என்னம்மா நீ ஆன்டின்னு சொல்ற அப்படின்வாங்க, பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னு. இப்ப இருக்காங்க அந்த மாதிரியான மக்களும் இருக்காங்க. அவங்க வந்து தான் வந்து இளமையோட தான் எப்பவும் இருக்க போறேன் அப்படி. சரி அது ஓகே. ஆனா பகவான் கிட்ட நம்ம வந்து பகவானுக்கு எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அதுதான் முக்கியம். சோ அதுதான் பகவான்மை இங்க சொல்றது, நம்ம துறக்கணும் அப்படின்னு. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். சோ இந்த 3 காமம், கோபம், பேராசை, இது 3த்தையும் நம்ம கண்டிப்பா துறந்தா மட்டும்தான் அந்த செல்ஃப் நேத்திக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு சோலால மட்டும்தான் இக்னோரன்ஸ்ல இருக்கிற மத்த மக்கள் எல்லாருக்குமே அந்த ஞானத்தை கொடுக்க முடியும். அந்த ஞானத்தை கொடுத்து மத்த மக்கள் கஷ்டத்துல இருந்தாலும் அப்பந்தான் அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் மாதிரி இருக்கும். ஓ நம்ம இவ்வளவு நாள் இந்த தப்புல இருந்துட்டோம், இனிமேல் இந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ரியலைசேஷன் வரும். முதல்ல அந்த சோல் ஒரு குருவா இருக்கிறவங்க அவங்க முதல்ல செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருந்தா மட்டும்தான் இது சாத்தியம். குருவே எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டு இருந்தா அவன் வந்து சொல்றான், நீ இப்படி பண்ணாத, நீ இப்படி இரு, அவங்க அந்த டிசைட் கேட்கறவங்க கேட்பாங்க, ஏப்பா நீ ஏன் நல்லா ஆடம்பரமா இருக்க, நீ என்ன சொல்றியா எல்லாத்தையும் திறந்துட்டு வான்னு அப்படின்ட்டு பதிலுக்கு கேட்பாங்க இல்லையா. சோ குருவா இருக்கிறவங்க முதல்ல செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருக்கணும். ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் பகவான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க, நம்ம பகவானுக்கு நன்றி உணர்வோட இருக்கணும். இந்த காமம், கோபம், பேராசை எல்லாம் ரொம்ப தீய குணங்கள் அப்படின்னு பகவானே பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அந்த செயல்கள்ல ஈடுபடக்கூடாது, யாரையும் காயப்படுத்திடக்கூடாது, எல்லா லிவிங் திங்ஸையும் நம்ம அஹிம்சைய ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் அந்த குரு எடுத்து சொல்ல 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 அப்படி அந்த கீழே இருந்து கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நிறைய தீய குணங்கள் இருந்து தீய செயல்கள் செஞ்சுட்டு வந்தாலும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு ஓ தப்பா அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருந்துவாங்க இல்லையா. அதுதான் பகவான் சொல்றாங்க, அப்படி திருந்துனாங்கன்னா மட்டும்தான் என்கிட்ட வர முடியும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன். சோ இதுவும் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒருத்தர் ரொம்ப ஒரு பையன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் அவன் கஷ்டப்பட்டு ஆனா நல்லா உழைச்சு நம்ம சம்பாதிக்கிறான், ஆனா செயல்கள் எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப தீய செயல்களா இருக்கு. நிறைய பெண்களோட உறவு வச்சுக்கிறது, அப்புறம் ட்ரக்ஸ், ஆல்கஹால் அதெல்லாமே எடுத்துக்கிறான். யாரோ வந்து சொல்றாங்க, தம்பி இப்படி எல்லாம் பண்ணாத தம்பி, நீ ஏன் இப்ப தம்பி உன் உடம்ப நீயே எனக்கு தெரியும் போ உன் வேலையை பார்த்துட்டு போ இப்படிலாம் சொல்லி இது பண்ணிட்டா என் இஷ்டம், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருந்தானா ஒண்ணுமே பண்ண முடியாது. பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. இப்படியே இருந்தானா கண்டிப்பா அவன் பகவான் அடையறதுக்கு சான்ஸே இல்லை. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும்.
சோ இதுதான் பகவான் சொல்றது. நம்ம இப்ப கிறிஸ்டியன்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ கண்டிப்பா எல்லாருமே சண்டே கோயிலுக்கு போயிடுவாங்க. முஸ்லிம்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரைடே அவங்க அந்த தொழுகைக்கு போயிடுவாங்க. அவங்க லேடிஸுமே ஏதோ குறிப்பிட்ட நாட்கள்ல போவாங்க இல்லையா? சோ அவங்களுக்கு எல்லாம் ரூலே இருக்கு. நீங்க எல்லாம் ஒரு கிறிஸ்டியனா, உண்மையான கிறிஸ்டியனா வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி முஸ்லீமா, ஒரு உண்மையான முஸ்லீம்னா இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு ஃபோர்ஸ் பண்ணாதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்படியே விட்டுட்டோம், அப்படியே ஹாயா இருந்துட்டோம். நம்ம இந்த சாஸ்திரங்களை சின்ன வயசுல இருந்தே நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேர் தவறான வழிக்கு போயிருக்கவே மாட்டாங்க. நம்ம பகவத்கீதை அந்த ஞானம் நமக்கு தெரியாதனாலதான் நிறைய தவறுகள் நம்ம செஞ்சிருக்கோம். ஏதோ பகவானோட கருணையினால இப்போ நமக்கு அந்த பகவத்கீதை ஞானம் நமக்கு இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றது மூலியமா நமக்கு தெரிய வருது. சோ இதுக்கு மேல நம்ம இதுல பகவான் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வச்சுக்கோ, இதெல்லாம் வச்சுக்காத, இதெல்லாம் வளர்த்துக்கோ, இதெல்லாம் வளர்த்துக்காத, வெட்டி எரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம நம்மளோட லைஃப லீட் பண்ணுவோம் கிருஷ்ண பக்தியில. இது சோ இந்த ஸ்லோகம்ல சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, உன்னோட அப்பா அம்மாவை நீ பாத்துக்கணும், அது உன் கடமை. உன் குடும்பம், உன் மனைவி குழந்தைகளை பாத்துக்கணும், அது உன் கடமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அதை செய்யி. அதை விட்டுட்டு தேவையில்லாத இதெல்லாம் பண்ற ஒரு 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 பாஸ் இருக்கான், அவன் வந்து அதர்ம பாதையிலே உன்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான், இதை நீ செய், நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னா அந்த பாஸை விட்டுரு, அந்த அந்த வேலையில தான் நீ ஈடுபடணும்னு இல்ல. சோ அது உன் கடமை அல்ல. சோ எது உன் கடமை, எது உன் கடமை இல்ல அப்படின்னு சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி நீ நடந்துக்கோ அப்படின்னு பகவான் சொல்றாங்க. படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சோ நம்ம முக்தி பாதையை நோக்கி போனோம் அப்படின்னா கண்டிப்பா பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடிதான் நம்ம செய்யணும். சோ இதோட நம்ம 16th சாப்டர் வெற்றிகரமா முடிச்சிட்டோம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 6th ஸ்லோகம் வரைக்கும் தேவ ஸ்வபாவங்கள் என்னென்ன, அசுர ஸ்வபாவங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அசுர குணங்கள் பத்தி ரொம்ப டீட்டெயில்டா பகவான் சொல்லியிருக்காங்க. சோ அசுர குணங்கள் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம பகவானை ரீச்சே பண்ண முடியாது. அப்புறம் பிறவி, அடுத்த பிறவியும் ரொம்ப கீழான பிறவிதான் நமக்கு கிடைக்கும். இல்ல ஒரு டெரரிஸ்டா இருக்கானா அடுத்த இதுலயும் அவன் டெரரிஸ்டா தான் இருப்பான், இருந்து நிறைய தீய செயல்கள்ல தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். சோ நம்ம அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. காமம், கோபம், பேராசை, இது மூணும் நரகத்தோட வாசர் கதவுகள் அப்படின்றத நம்ம நல்ல, ஏன்னா இந்த 3 விஷயங்கள்லதான் நமக்கு ரொம்ப, நம்ம டெரரிஸ்ட் அளவுக்கு நம்ம கெட்ட செயல்கள் நம்ம செய்யறது கிடையாது. ஆனா இந்த 3 விஷயம் நம்ம எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்குமே கிட்டயுமே இருக்கு இல்லைங்களா? ரொம்ப 100% ரொம்ப உச்சத்துல இல்ல, இருந்தாலும் இந்த 3 விஷயங்கள்ல நம்ம எல்லாருமே சர்வசாதாரணமா இதுல விழுவோம். கோபம் நம்ம எல்லாருமே ஒரு நாள் ஃபுல்லா கோபப்படாம இருந்தோம் அப்படின்னா சூப்பர், நீங்களே கை தட்டிக்கலாம். ஓகேங்களா? சோ அதனால அந்த 3 விஷயங்கள்ல நம்ம எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். சண்டே அதுமா எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. 4 பேர் தான் வந்திருக்கான். ஓகே. கோவிந்த் கோபால் பிரபுஜி, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பிரபுஜி. இன்னைக்கு சண்டே அதுமா நீங்க வந்திருக்கீங்க. தேங்க்யூ மாதாஜி. என்ன பிரபுஜி ஏதாவது சொல்றீங்களா? இல்ல மாதாஜி. ஓகே பிரபுஜி, தேங்க்யூ சோ மச் பிரபுஜி நீங்க வந்ததுக்கு. நான் இதோட இந்த வகுப்பை முடிச்சுக்கிறேன். மாதாஜி, உங்க அந்த பின் பண்ணிருக்கீங்களே உங்க போட்டோவை, அதை பின் பண்றதை எடுத்து விடுங்களேன். ஏன்னா வீடியோ ஷேர் பண்ணும்போது உங்க போட்டோ தான் ஃபுல்லா வருது, இந்த இது பின் வர மாட்டேங்கி. பண்ணல மாதாஜி, ஆக்சுவலா இப்ப ஷேரிங் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகே மாதாஜி. ஸ்பாட்லைட் தான் பண்ணிருக்கேன், பின் பண்ணல மாதாஜி. இப்ப வேணா ரிமூவ் பண்ணிடுறேன் ஸ்பாட்லைட்ட. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்து கி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்து கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். चैतन्य महाप्रभु की जय. हरे कृष्ण महामंत्र की जय. श्री श्री राधा गोविंद की जय. भगवत गीता और भागवत ग्रंथों की जय. गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरि बोल। थैंक यू माता।